வணக்கம். நான் Tharan. இந்தியாவில் நடந்த இந்த ட்ரெயின் விபத்து சம்பவத்தை கடந்து நம்ம போய் கேளாத அளவுக்கு ஏகப்பட்ட நியூஸ் நம்ம காணக்கூடிய இருக்கு. நான் கூட இன்றைக்கு வேற நியூஸ் ஏதாச்சும் நம்ம போடலாம்னு நினைக்கும் போதும் அந்த சோகம் இப்பவுமே ரொம்ப பெரிய ஒரு கனத்தை நமக்கு ஏற்படுத்திக்கன்னு சொல்லலாம். எந்த ஒரு சேனல்ல பார்த்தாலும் எந்த ஒரு நியூஸை பார்த்தாலும் இப்போ வரைக்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நேற்று நம்ம போட்ட வீடியோவோட 261 பேர் மரணிச்சிருந்தாங்க என்ற விஷயம் சொல்லும்போது ரொம்ப பெரிய சோகம் நமக்கு இருந்தது. இப்போ இந்த வீடியோ நான் மேக் பண்றதுக்கு முந்தி இருந்த அப்டேட்டை பார்த்தீங்கன்னா 288 நபர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. என்ன ஒரு காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஏதோ ஒரு சிக்னல் ஃபெயிலியர். ஸோ இந்த ஒரு பிரச்சனையால லூப் லைனுக்கு மாறி இருந்துச்சு, லூப் தண்டபாலத்துக்கு போயிருந்துச்சுன்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதுல மிகப்பெரிய ஒரு உண்மையும் மறைஞ்சிருக்குது. இந்த விஷயம் நடக்கிறதுக்கு முந்தி 3 மாதங்களுக்கு முந்தைய தலைமை அமைச்சகத்துக்கு ஒரு லெட்டர் கொடுக்கப்பட்டிருக்குது. அதாவது இந்த சிக்னல்ல பிரச்சனை இருக்குது, இந்த ரயில்வே சிக்னல் கட்டுப்பாட்டுல ஏகப்பட்ட குறைபாடுகள் இருக்குது, இதை தவிர்க்கணும் என்று சொல்லி இதை சரி பண்ணுங்க என்று சொல்லி லெட்டர் அனுப்பப்பட்டிருக்குது, கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனால் இதுக்குரிய ரெஸ்பான்ஸ் எடுக்கப்படாமையும் இந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட்டுக்கு மிகப்பெரிய ஒரு காரணமாகி கொஞ்சம் நான் இந்த விஷயத்தை டீட்டெயிலா சொல்லிக்கிறேன். அதாவது இது கர்நாடகாவில் நடந்த சம்பவம். பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி சிக்னல் கோளாறு என்ற ஒரு விஷயத்தால 2 ட்ரெயின் மோதுறதுக்கு இருந்த சம்பவம் ஏதோ ஒரு நல்ல சந்தர்ப்பத்தால இந்த ஆக்சிடென்ட் நடக்காம காப்பாற்றப்பட்டிருக்குது. சோ இந்த விஷயத்த தென்மேற்கு ரயில்வே கட்டுப்பாட்டு செயற்பாட்டு மேலாளர் என்று சொல்லப்படுகிற ஹரிசங்கர் அவர் நேம். ஸோ இவர் ஒரு லெட்டரை தலைமை அமைச்சகத்துக்கு கொடுத்திருக்கிறார். இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்குது. ஸோ இந்த சிக்னல்ல நிறைய பிரச்சனைகள் எரர்ஸ் இருக்குது, இதை சரி பண்ணுங்க. இது இப்படி ஒரு விபத்தை ஏற்படுத்திருந்தது, ஏதோ ஒரு நல்ல விஷயத்தால இந்த விபத்து நடக்கல. ஆனால் இப்படியான விஷயங்கள் தொடர்ந்து நடக்காம இருக்கணும், ஆக்சிடென்ட் நடக்காம இருக்கணுன்றதுக்காக இதுக்கான ஏதாச்சும் நடவடிக்கை எடுங்க என்று சொல்லி கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். இன்றைக்கு அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கப்படாமையால இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. ஸோ நம்ம நிறைய நேற்று நம்ம போட்ட வீடியோவாக இருந்தாலும் இந்த ஆக்சிடென்ட் 2 நாட்களுக்கு முதல் நடந்திருந்தது. அந்த டைம்ல இருந்து ஏகப்பட்ட நியூஸ் போய்கொண்டிருக்குது, ஏகப்பட்ட பிரச்சனைகள் பேசி கொண்டிருக்கிறாங்க. இதுக்குள்ள அரசியல் பிரச்சனைகள் வேற போய்கொண்டிருக்குது. ஸோ இந்த ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க எதிர்கட்சிக்கு மாறி கதைக்குது, எதிர்கட்சியில் இருக்கிறவங்க ஆளுங்கட்சிக்கு மாறி கதைக்கிற. ஸோ இப்படியான சம்பவங்கள் நடக்குது. இந்த விஷயங்கள் எப்படி இருந்தாலும் பொதுமக்கள் 288 பேர் மரணிச்சிருக்கிறாங்க. இது இப்ப எனக்கு அப்டேட். 1100 பொதுமக்கள் இப்ப சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. ஸோ இப்படி யாரு நம்ம கூட இருந்தவங்க, நம்ம உறவினர்கள் ஆக்சிடென்ட் பட்டிருக்காங்களா, இறந்திருக்கிறாங்களா, ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்களா, இப்போ வரைக்குமே எத்தனை பேர் இனம் காணப்படாம இப்படி மரணித்த லிஸ்ட்ல இருந்து கொண்டிருக்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்குது. ஆக்சிடென்ட் எப்படி நடந்தது? இது சொல்லியிருந்தாங்க இந்த லூப் லைன் பிரச்சனை. அதாவது ஒரு ட்ரெயின் மெயின் ட்ரக்கில் கொண்டிருக்கும். அதாவது இது நடந்தது பார்த்தீங்கன்னா கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் வரும்போது தான் இந்த சம்பவம் நடந்தது. கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் வரும்போது மெயின் ட்ரக்ல இருந்து லூப் ட்ரக்குக்கு மாத்தி இருக்கிறாங்க. ஆனால் இந்த லூப் ட்ரக்குக்கு மாத்திர உடனே சிக்னலை மாத்திட்டாங்க. இருந்தாலும் ட்ரெயின் போயிட்டு ஸோ இதனால ஆக்சிடென்ட் நடந்திருந்தேன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட்ஸ் ட்ரெயின், அதாவது சரக்கு ட்ரெயின் இந்த லூப் ட்ரக்ல நிப்பாட்டிக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட 750 மீட்டர் டிஸ்டன்ஸ் வர வரைக்கும் இந்த லூப் ட்ரக் பண்ணியிருப்பாங்க. எதனால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதாச்சும் ஒரு ட்ரெயின் இன்ஜினோ அல்லது ஏதாச்சும் ட்ரெயினை இதில் நிப்பாட்டிட்டு மெயின் ட்ரக்கை யூஸ் பண்ணுவாங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயத்துக்காக இந்த லூப் ட்ரக்ன்ற இந்த விஷயத்தை யூஸ் பண்ணுவாங்க. இதுல தான் இந்த சரக்கு ட்ரெயின் என்று சொல்லப்படுகிறது கூட்ஸ் ட்ரெயின் நிப்பாட்டப்பட்டிருந்தது. ஏகப்பட்ட டன் எடையான இரும்பு துகள்கள், இரும்பு தாதுக்கள் கொண்ட ஒரு ட்ரெயின் என்று சொல்றாங்க. இந்த ட்ரெயின்ல மோதித்தான் கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் விபத்துக்குள்ளாயிருந்தது. இந்த ட்ரெயின்ல பின்பகுதியில் இந்த 2 பெட்டிகள் பாத்தீங்கன்னு சொன்னால் அடுத்த தண்டபாலத்துக்கு போயிட்டு இந்த தண்டபாலத்தை நோக்கி கொண்டிருந்த இந்த தண்டபாலத்தில் கொண்டிருந்த ஹவுரா எக்ஸ்பிரஸ் விபத்துக்குள்ளாகி இந்த சம்பவம் நடந்திருந்த 2 ட்ரெயின் விபத்துக்குள்ளாகி ஒட்டுமொத்தமாக இப்போ வரைக்கும் நான் சொன்ன மாதிரி 288 மக்கள் இறந்திருக்கிறாங்க. அந்த வீடியோ போட்டோஸோ நம்ம பார்க்கும்போது ஏகப்பட்ட சோகங்கள் நம்மளை இப்போ வரைக்குமே தாக்கி கொண்டு. எனக்கு இப்போ பாருங்க, நம்ம ஸ்ரீலங்காவில் நான் இருந்து கொண்டிருந்தாலும் எங்களோட சொந்தங்கள் இந்தியாவில் இருக்கிற மக்கள் நமக்கு என்ன நடந்துன்னு தெரியாத ஒரு கொஞ்சம் டைமுக்குள்ள ஏதோ ஒரு சிக்னல் எரர்,
ஏதோ ஒரு மிஸ்டேக் என்ற ஒரு விஷயத்தால வந்து இப்படி ஆக்சிடென்ட்டுக்குள்ளாகி எல்லாருமே இறந்து போயிருக்காங்கன்றது எவ்வளவு பெரிய சோகமான விஷயம். ஆனால் இதுல மிகப்பெரிய அதிகாரிகளுடைய பிழை இருக்குது. அதுக்காக நான் இந்த வீடியோ மேக் பண்ணிருக்கேன். இது வந்து நிறைய பேருக்கு தெரியாம போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த விஷயம் வந்து ஆல்ரெடி நடக்கிறதுக்கு இருந்தது. அதாவது எந்த ஒரு விபத்து வந்ததுக்கு பிறகு எல்லாருமே பேசுவாங்க, நம்ம பேசுவோம், யாரும் பேசுவோம், எல்லா மீடியாவுமே இதை பத்தி பேசிக் கொண்டிருக்கிறாங்க. எல்லா அரசியல்வாதிகளும் பேசிக் கொண்டிருக்கிறாங்க. சென்ட்ரல் மினிஸ்டர் உட்பட நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இதை பத்தி விசாரணைகளை மேற்கொள்றாங்க, இதை பத்தி கதைக்கிறாங்க. ஸோ எல்லாமே வந்து படத்துல சொல்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து நடந்ததுக்கு பிறகுதானே அதுக்குரிய ஆக்ஷன் எடுக்கிறாங்க. நடக்க முதல் அதுக்குரிய ஆக்ஷன் வந்து எடுக்கிறாங்களே. ஏனென்று சொன்னால் அந்த ஒரு விஷயம் நடந்ததுக்கு பிறகு அதை பத்தியே கதைக்கிறது நார்மலா சகஜமா இருக்கிற ஒரு விஷயம் இருக்குது. 3 மாசத்துக்கு முந்தையே நடக்க இருந்த ஒரு ஆக்சிடென்ட் வந்து அதுக்குரிய லெட்டர் கொடுத்திருந்தாங்க, இப்படி ஒரு விஷயம் நடந்திருந்தது. ஸோ அதுக்குரிய ஆக்ஷன் வந்து எடுத்திருந்தாங்கன்னு சொன்னால் இந்த விபத்து வந்து நடந்துவியாது. அது ஒரு சாதாரண ஒரு விஷயமா கடந்து வந்தால இந்த அதிகாரிகள் வந்து இப்ப ஒரு மிகப்பெரிய ஒரு மனித இழப்பை வந்து ஏற்படுத்தியிருக்குது. மனித உயிர்களை வந்து இல்லாம பண்ணியிருக்குது. ஸோ இது ஒட்டுமொத்தமாக அதிகாரிகளுடைய குறை என்று சொல்லலாம். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த எரர் இருக்கின்ற விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த டைம்லயே, சொல்லப்பட்ட டைம்லயே இந்த எரரை வந்து சரி பண்ணியிருக்கலாம். ஸோ இப்படி வந்து திரும்ப இந்த சம்பவங்கள் வந்து நிறைய நடக்கக்கூடாது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்தியாவில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 22,000க்கு மேற்பட்ட ரயில் சேவைகள் வந்து நடந்து கொண்டிருக்கு. இதில் வந்து பயணிகள் ரயில் சேவையாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து சரக்கு வண்டிகள் என்று சொன்னாலும் சரி. ஸோ இப்படி ஏகப்பட்ட ரயில் சேவைகள் வந்து இந்தியாவில், ஏன்னா கிட்டத்தட்ட இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 கோடி மக்கள் வந்து பயணங்களை மேற்கொள்றாங்க ட்ரெயினில் ஒரு நாளைக்கு. ஸோ இதுக்காக வந்து 22,000 ட்ரெயின் வந்து இந்த கூட்ஸ் ட்ரெயினோட உட்பட 22,000க்கு மேற்பட்ட ட்ரெயின் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து பயன்பாட்டில் ஈடுபட்டு கொண்டிருக்குது. ஸோ இங்கே வந்து ஏகப்பட்ட பயணிகள் வந்து பயணித்து கொண்டிருக்காங்க. கட்டாயமாக இந்த சேஃப்டி என்ற விஷயம் வந்து நிச்சயமாக இருக்கணும். இந்த ஒரு விஷயத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அதாவது ட்ரெயின் வந்து ஆக்சிடென்ட் தடுக்கிறதுக்குரிய சேஃப்டியான ஒரு விஷயம் வந்து நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு சொல்லி போன வருஷம் சொல்லியிருந்தாங்க. 2022 சொல்ல விஷயம் வந்து இது வரைக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 1000 ட்ரெயின்களுக்கு, எனக்கு தெரிஞ்ச 1000 ட்ரெயின்களுக்கு மட்டும்தான் இந்த விஷயம் வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அவ்வளோ பெரிய சோகமான விஷயம். ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு வரும்போது அதை வந்து சடன்லியாக உடனடியாக நம்ம எவ்வளோக்கு மேக்ஸிமம் வந்து முடியுமோ அந்த அளவுக்கு வந்து எல்லா விஷயத்துலையும் வந்து அதை அப்ளை பண்ணணும். இல்லைன்னு சொன்னால் வந்து இப்படியான சம்பவங்கள் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தயவு செஞ்சு இனியாச்சும் அதிகாரிகள், இந்த ஒரு விஷயம் வந்து முடிஞ்சிருச்சு, இதை மாற்றுறதுக்கு வழி இல்லை. ஸோ அது முடிஞ்சிருச்சு. ஆனால் இதுக்கான தண்டனை வந்து வழங்கத்தன்மை ஏன்னு சொன்னால் அப்படியான தண்டனை வந்து கொடுக்கப்படும் போதுதான் இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், தவறு செய்த அதிகாரிகள் இருந்தாங்கன்னா அவங்களே கொடுக்கப்படணும். ஸோ அதுக்கு பிறகுதான் இது மாதிரி தவறுகள் வந்து இனி நடக்காமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் இனி இப்படியான விஷயங்கள் நடக்கக்கூடாது. ஸோ அதுக்காக இந்த விஷயத்தை வந்து தெரியப்படுத்துங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் இது வந்து தெரியாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது இப்படி ஒரு ஆக்சிடென்ட் வந்து நடக்கும் என்ற விஷயம் வந்து ஆல்ரெடி தெரிஞ்சிருக்குது. அதுக்குரிய ஆக்ஷன் எடுக்க சொல்லி லெட்டர் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனால் ஏன் இந்த அதிகாரிகள் வந்து இதை கவனத்தில் கொள்ளலை? இதை பற்றிய உங்களோட கருத்துக்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நான் லீதரன்.